வணக்கம். இது உங்கள் தமிழ் தந்திரம் சேனல், யூடியூப் சேனல். வாங்க இன்றைக்கி புதுசாக வாஷிங் மிஷினில் உள்ள சின்ன சின்ன பார்ட்ஸ் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாஷிங் மிஷினில் ரெண்டு வகையான க்ளீன் இருக்குது. ஒன்று ஃபுல் வாஷிங் மிஷினை க்ளீன் பண்ணுறது, இன்னொன்று சின்ன சின்ன பார்ட்ஸ் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுறது. அது சின்ன சின்ன பார்ட்ஸில் என்ன வரும், அந்த தண்ணி வரும்போது தூசிகள் உள்ளே நுழையாமல் இருக்கிறதுக்கு சின்ன நோப்பு வச்சுருப்பாங்க. அந்த இது க்ளீன் பண்ணுவோம். ரெண்டாவது வாஷிங் மிஷினுடைய ஃபில்டர் க்ளீன் பண்ணுவோம். மூணாவதாக நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற அந்த வாஷிங் பவுடரு எந்த டேங்க்கில் யூஸ் பண்ணுவோமோ அந்த டேங்க் எடுத்து ட்ரை க்ளீன் பண்ணி இது பண்ணிவிடும். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய தமிழ் தந்திரம் சேனலுக்கு நீங்கள் புதிய வரவாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே கூட உள்ள அந்த பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே வந்து சேரும். வாங்க வாஷிங் மிஷின் கிட்ட போய் அதை க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க போகலாம். பவுஸ் பண்ணு. வாங்க வாஷிங் மிஷின் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க. இது நம்மளோட வீட்டில் உள்ள எல்ஜி வாஷிங் மிஷின். இதோடைய மாடல் வந்து எல்ஜி டர்போ ட்ரம். இதில் என்னென்ன க்ளீன் பண்ணணுன்றதை காமிக்கிறேன். வாங்க பக்கத்தில். இந்த இடத்துல இந்த உள்ள தூசிகள், பவுடர் படம்பு அடிக்கடி போடுற தூசி, அந்த பவுடரு வேஸ்ட்டு, அது ஒன்று. ரெண்டாவது இந்த பவுடர் போடுற ட்ரம்மு, இந்த டேங்க்கு, இந்த இதை க்ளீன் பண்ணுவோம். மூணாவது இந்த ஃபில்டர். நாலாவதாக இந்த பின்னாடி உள்ள இந்த நோப் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு பார்ட்ஸாக கலக்கலாம். ஃபஸ்ட்டு நோப் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி எடுக்கிறதுன்னு பார்க்கறேன். பின்னாடி மாட்டிருக்கிற இந்த பைப்போட டேபில் இந்த இடத்துல எடுத்துங்க. ஃபஸ்ட்டு பைப்பை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணி முடித்தோடனே இங்கே லேசாக தண்ணி லேட்டாக இதுவரை இருக்கும். நீங்கள் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி லீக்கேஜ் ஆகும். இதை எடுத்துகிட்டு அப்படியே கீழே விட்டுருங்க. பக்கத்தில் வச்சுருங்க. வேணும்னா கழட்டி கூட நீங்கள் தனியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி இப்படி கழட்டி தனியாக வச்சுக்கலாம். ரெண்டாவது உள்ளே வந்து ஒரு நோப் இருக்குது. இந்த நோப் பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குதுன்றது. இந்த நோப் இதை நம்ம எடுத்து கையில் வச்சுக்கலாம். எடுத்து கையில் வச்சுக்கேன். ரெண்டாவது இந்த வாஷிங் மிஷினுக்குள்ளே உள்ள இந்த ஃபில்டர் எடுத்துக்கலாம். இதில் எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓஹோ பாரு, இவ்வளோ அழுக்கு இருக்குது. சரி, இதை எடுத்து கையில் வச்சுக்கலாம். 2. மூணாவது இந்த வாஷிங் மிஷின் எதில் நிறைக்கணுமோ அந்த இந்த இதை எடுக்கிறதுக்கு நம்ம இழுத்துடக்கூடாது, உடஞ்சிரும். இந்த 2 பக்கம் இந்த சைடில் நோப் மாதிரி இருக்குது, ஒரு சின்ன கட்டு இருக்குது. இது லேசாக அமுக்கிட்டு எடுத்திங்கன்னா அப்படியே சிம்பிளாக வந்துடும். வாங்க இது 3 எடுத்துகிட்டு க்ளீன் பண்ண கிச்சனுக்கு கொண்டு போகலாம். வாஷிங் மிஷின் கிட்ட வாங்க போகலாம். அதில் இது மூடி வச்சுருவோம். கிச்சனுக்குள்ள இது 3 எப்படி க்ளீன் பண்ணுறதுக்கு நம்மளுடைய ஒரு சின்ன டூல்ஸ் எடுத்துக்கலாம். என்ன டூல்ஸ்னால், ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தண்ணி வேணும். அதே மாதிரி இந்த பழைய டூத் ப்ரஷ் நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் கீழே போடுவோம். இது நல்லா விளக்கலன்னு சொல்லிட்டு அந்த டூத் ப்ரஷ் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகிடும். அண்ட் நம்மளோட வாஷிங் மிஷினில் தண்ணி எப்பயும் போல வரும். அதை எடுத்து க்ளீன் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்த அந்த ட்ரை இதை க்ளீன் பண்ணிவிடுவோம். இந்த ட்ரை தானே எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காமிக்கிறவாங்க. அந்த ட்ரை என் கையிலே அவ்வளோ அழுக்காக இருக்குது, இதுவே நிறையா வருது. ஃபஸ்ட்டு இதை எடுத்துகிட்டு வெறும் இதுதான் அந்த இது ஒன்று க்ளீன் பண்ண இது ஒன்றும் தேவையில்லை. சும்மா இதை வச்சு லேசாக அதிகபட்ச தூசியெல்லாம் இதில் அடையாது, சும்மா லைட்டாக தான் இருக்கும். அதை க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை மினிமம் 1 மந்த்லி ஒன்ஸ் ஒரு தடவை நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வாஷிங் மிஷின் இன்னும் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். தூசிகள் அதிகபட்சமாக அடையாது. இது நம்மளுடைய ஓன் யூஸு. நம்மளுக்கு வீட்டில் உள்ள நம்ம யூஸ் பண்ணுற பொருளை எப்படி சுத்தம் பண்ணணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுதான் எல்லா பேருக்கும் தெரியும். இருந்தாலும் சில பேருக்கு சின்ன சின்ன பார்ட்ஸ்லாம் எப்படி கலட்டுறது, மாட்டுறது, சில பேருக்கு அந்த இது உடஞ்சிருமோ செஞ்சிருமோ ஒரு சின்ன பயம் இருக்கும். அதனால் அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். தெரியாதவங்க தெரிஞ்சவங்க இதில் எதுவும் தவறுகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இது ஓகே, இது இப்போ பர்ஃபெக்டாக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ எந்த ஒரு தூசி எதுவுமே இல்லை. ஓகே, இதை இங்கே தனியாக வச்சிடலாம். ரெண்டாவது அந்த டப்பு, இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு எவ்வளோ ட்ரையாக இருக்குதுன்னு இதை நம்ம சின்ன டூத்பேஸ்ட் ப்ரஷ்ஷால் க்ளீன் பண்ண முடியாது. நம்மளால் அந்தளவுக்கு இதாகாது. நம்ம இருந்தாலும் வாஷிங் மிஷினில் யூஸ் பண்ணுற பாத்திரங்களோட பவுடர் பாத்திரங்களோட அந்த விம் சோப்பு இல்லை ப்ரில் ஜெல் இந்த மாதிரி இதை வச்சு நல்லா தேய்ச்சி க்ளீனாக சுத்தம் பண்ணிக்கலாம். இதை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது இடையில அந்த ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது எல்லா இடத்துலையும் இந்த இதை போய் சேராது. இந்த ப்ரஷ்
காமிக்கிறேன் எப்படின்னு. இப்போ சுத்தம் பண்ணும்போது எவ்வளோ அழுக்காக லைட்டாக இருக்குது, சுத்தம் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். ஓகே, போஸ்ட் பண்ணி தம்பி. ஓகே வாங்க. இப்போ அந்த இது டேங்க், அந்த வாஷிங் பவுடர் போடுற டேங்கை மேக்ஸிமம் க்ளீன் பண்ணியாச்சு. ஒரு சில இடத்துல சின்ன சின்ன தூசிகள் இருக்குது, அது இருந்தாலும் அந்தளவுக்கு போகல, கொஞ்சம் கொஞ்சமாக சரி பிக்கப் ஆகும். நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. ஓகே, இது 2வது பார்ட்ஸ் இதை வச்சாச்சு. அடுத்து 3வதாக நம்ம அந்த வாஷிங் மிஷின் ஃபில்டர் நான் சொன்னேன். ஃபில்ட்ரு எடுக்கும்போது ஃபில்டரை வந்து கண்டிப்பாக இதை கழுவும் போது ரொம்ப கவனம் தேவை. என்ன கவனம் அப்படின்னா, சின்ன இது விட்டு போச்சுன்னா கூட இது மறுபடியும் மாட்ட முடியாமல் போயிடும். அதனால் கவனமாக இது ரொம்ப இது ஹேண்டில் பண்ணலாம். இப்படி தான் நம்ம ஆல்ரெடி மாட்டியிருந்தது, இப்படி தான் மாட்டியிருந்திருக்கும். இது அப்படி நம்ம எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் இந்த இடத்துல மேலே ஒரு இது இருக்கும், இதை அப்படி க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு பார்ப்போம். ஓஹோ, இவ்வளோ அழுக்கு இருக்குது. இங்கே ஒரு அட்டை நம்ம துவைச்சதுக்கப்புறம் அந்த துணிகள் இதெல்லாம் இருக்குது. இதை வந்து க்ளீனாக எடுத்துடலாம். பட் இருந்தாலும் ஃபுல்லாக அந்தளவுக்கு க்ளீன் பண்ண முடியாது அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். எப்படின்னா, இது எப்படி க்ளீன் பண்ணுறது சொல்லி இந்த இடத்துலலாம் அழுக்காக இருக்கும், அதை வந்து கையால் க்ளீன் பண்ண முடியாது. இந்த வருங்க கையில் இங்கே ஒட்டிக்கிட்டு கீழே இருக்குது. இது எப்படி க்ளீன் பண்ணால், ஃபஸ்ட்டு இந்த இடத்துல சுற்றி வளைச்சி இதை எடுத்துருங்க. இந்த இது உள்ள மாட்டி தான் இருக்கும், அதை மெதுவாக கவனமாக எடுத்து தனியாக வச்சுருங்க. 2வது இன்னொன்று ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு தான் கழட்டணும். நான் ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துகிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஸ்க்ரூ ட்ரைவரா போஸ்ட் பண்ணு. வாங்க, ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்து வந்துச்சு. இதை என்ன பண்ணால் ஒன்று ஃபஸ்ட்டு இது நமக்கு ப்ராப்பராக கழுவி எடுத்தாச்சு. 2வது இதை எப்படி க்ளீனாக கழுறதுன்னு காமிக்கிறீங்க. இந்த 2 இது கட்டத்தில் இல்லாமல் இந்த சைடு இதில் வச்சிடக்கூடாது, கவனம் இதில் இருக்கணும். இந்த இடத்துல வச்சு இதுக்கு கழுவிடணும். இந்த இடத்துல பாருங்கள் தூசியாக இருக்குது பாருங்கள். இந்த தூசியை ஃபுல்லாக நம்ம இப்போ க்ளீன் பண்ண அப்புறம் பாக்கி வேறு எதுவும் கழட்ட தேவையில்லை. பாக்கி எதுவும் கழட்டினீங்கன்னா உடஞ்சிச்சின்னா இது எதுவும் மாட்ட முடியாது. இதில் ஒரு சின்ன பார்ட்ஸ் உடஞ்சின்னா கூட இதை மாட்ட முடியாது, மாட்டினாலும் நிற்காது, அப்புறம் அங்கே யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். வாங்க எப்படி கழுவுறதுன்னு சொல்கிறேன். ஓகே, அதே சேம் ஃபார்முலா தான். எப்பயும் போல் தண்ணியை வாஷ் மிஷினில் போட்டு விட்டு அதில் ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்க்க வேண்டியது தான். ப்ரஷ் வச்சு நல்லா தேய்க்கும் போது அந்த இடத்துல உள்ள சின்ன சின்ன தூசிகள் அந்த இதெல்லாம் க்ளீன் ஆகிடும். இந்த இடத்துல பஞ்சு மாதிரி சின்ன இதெல்லாம் இருக்குது. பேக்கில் போகும். கழுவியாச்சு. இது ஓகே, ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த காமிடா இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இதே அதே மாதிரி தான். ஜாலி இருக்குது, அந்த ஜாலி மேலே நல்லா தேய்ச்சிட்டிங்கன்னா சின்ன சின்ன இது ஒட்டி இருக்கிற இந்த இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும், ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். வெளிப்பக்கம் இல்லாமல் அந்த உள் பக்கம் இந்த மாதிரி தெரியுது பாருங்களா. இந்த கை வச்சு காமிக்கிற பாருங்கள், இந்த இடத்துல ஒரு அழுக்காக தெரியுது. இந்த நீங்களே பார்க்கும்போது உங்களுக்கு இந்த அழுக்கு இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ட்ரை பண்ணிடணும். இது மேக்ஸிமம் ட்ரை ஆகிடுச்சு, க்ளீன் ஆகிடுச்சு. இது ஓகே. 3வதாக நான் அந்த ஃபஸ்ட்டு கலட்டின பார்ட்ஸு அதே மாதிரி அதே மெத்தேடில் இது பண்ணிடணும். இந்த பல்லு உள்ள இது ஓகே. நம்ம 3 பார்ட்ஸ் எடுத்து வந்தால் 3 பார்ட்ஸு க்ளீன் பண்ணியாச்சு. அப்போ ஃபஸ்ட்டு எப்பயும் போல் எந்த பார்ட்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு எந்த பார்ட்ஸ் நம்ம ஃபஸ்ட்டை கலட்டுப்போம் அதை லாஸ்ட்டாக தான் மாட்டணும். ஸோ ஃபஸ்ட் நம்ம லாஸ்ட்டாக எதை கழட்டமோ அதை ஃபஸ்ட்டு மாட்டணும். லாஸ்ட்டாக நம்ம இதை தான் கழட்டணும். இது அப்படியே இந்த இதுக்கு நல்லா ட்ரை பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு இது நல்லா கழுவிட்டேங்கன்ற போது இதெல்லாம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போய் துணியால் ட்ரை பண்ணிடலாம். வாங்க ட்ரை பண்ணிடலாம் அப்படின்னு. என்ன அதை எடுத்துருவா? போஸ்ட் பண்ணு. ஓகே, சுத்தமான பார்ட்ஸ் எப்படி மாட்டுறது ஃபுல்லாக எல்லா பார்ட்ஸும் நான் ட்ரை பண்ணிவிட்டு பாருங்கள். ட்ரை பண்ண பார்ட்ஸ் கடைசியாக கழட்டினது இந்த பார்ட்ஸ். காமி இங்கேருந்து கடைசியில் கலந்த இந்த பார்ட்ஸை நம்ம ஃபஸ்ட்டு
இந்த ஜாலியை தான் உள்ள விடணும். இந்த இது எப்படி இருக்கும், இதுக்கு ஆப்போசிட்டில் விடணும் நம்ம. இந்த இது இந்த ரெண்டு இதுவும் இந்த இதுக்கு ஆப்போசிட்டில், இது இந்த பக்கம் இது இந்த பக்கம் வர மாதிரி வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக உட்காந்துருச்சு. அவ்வளோதான். அடுத்து ரெண்டாவது தான் நம்ம லாஸ்ட்டாக இது எடுத்தது, இந்த பார்ட்ஸ் இதை எடுத்து அப்படியே ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் நல்லபடியாக அமுக்கி லைட்டாக ரொம்ப ப்ரெஷ் பண்ண போனால் லைட்டாக அமுக்கி அந்த ஹோட்டலில் உட்காந்துருச்சுன்னா கிளீன். ஓகே சரியா? இன்னும் அந்த பார்ட்ஸ் எல்லாம் எப்படி க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஓகே, அடுத்து நான் ஃபஸ்ட்டு கலந்து அதை ஃபஸ்ட்டு அப்படியே மாட்டலாம். நாம் எங்கே மாட்டணும், இங்கேருந்து நம்ம எடுத்தோம், இங்கே அப்படியேவும் அதே மாதிரி சிம்பிளாக உள்ளே வச்சு மாட்டிடலாம். ஓகே, மாட்டியாச்சு. மாட்டினதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் வாஷிங் மிஷின் தண்ணி வர பைப்பு என்கிட்ட இருக்குது, தண்ணி வர பைப்பு என்கிட்ட இருக்குது. அப்படியே இதை மாட்டிக்கலாம். மாட்டியாச்சு. மாட்டினதுக்கப்புறம் நம்ம இந்த குழா தண்ணியோட பைப்பு ஆல்ரெடி கழட்டிடணும். அது கழட்டு மாட்டுறதுனால அதை அப்படி இதை எப்படி கழட்டணும், ரொம்ப லேசாக இது கீழே டவுன் பண்ணி அப்படியே எப்படி மாட்டுற மறுபடியும் சொல்கிறேன், அப்படியே மாற்றக்கூடாது, மேலே போகாது. லேசாக இதை டவுன் பண்ணி இதில் இப்படி மாட்டி விட்டுறணும். அப்படியே மேலே இதில் உட்காந்துக்கணும். அவ்வளோதான், இழுத்துனா வராது. ஓகே, அடுத்த பார்ட்ஸ் வாஷிங் மிஷினுக்குள்ளே இது பண்ணுறது. ஃபில்டர் மாட்டுவோம். எடுத்துட்டோம். ஃபில்டர் எப்படி மாட்டணும், ஃபில்டர் மாட்டுறதுக்கான வழிகள். இந்த மூடி இப்படி திறந்துருக்கலாம், இப்படியே மாட்டி இதை அப்படியே இது மேல் பக்கமாக வர மாதிரி வச்சு அப்படியே கீழ் பக்கமாக வச்சு மேல் பக்கம் வச்சு லேசாக ப்ரெஷர் பண்ணிட்டால் போதும். லேசாக ஆட்டி பக்கம் வரல அப்படின்னா பர்ஃபெக்டாக மாட்டியிருக்குன்னு அர்த்தம். மூணாவது இதில் வந்து கவனம் வேணும், உடச்சிடக்கூடாது. இந்த ரெண்டு பக்கம் அமுக்கிற நாப்ஸ் இருக்குது. இந்த நாப்ஸ் இந்த பக்கம் இந்த ரெண்டு நாப்ஸை லேசாக அமுக்கி அப்படியே மெதுவாக உள்ள தள்ளிங்கன்னா அப்படியே போயிடும். மடி எழுத்துட்டா வராது. அவ்வளோதான், இவ்வளோதான். ஓகே, அப்படியே மூடிடலாம். வாஷிங் மிஷின் சின்ன பார்ட்ஸ். ஓகே, கட் பண்ண போதும். ரெடி சொல்ல ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாஷிங் மிஷினில் உள்ள சின்ன பார்ட்ஸ் 3 பார்ட்ஸ் உங்களுக்கு எப்படி க்ளீன் பண்ணுறது, ஃபில்டர், அந்த தண்ணி வர நாபு, ப்ளஸ் அந்த பவுடர் போடுற டேங்க், அந்த எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தேன். நீங்களும் உங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சின்ன நேரம் கிடைக்கிற நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் இந்த சின்ன பார்ட்ஸை நீங்களே க்ளீன் பண்ணிங்கன்னா வாஷிங் மிஷின் நல்லபடியாக ஓடும். இது யார் க்ளீன் பண்ணிட்டு எனக்கு கண்டிப்பாக அதில் எதுவும் பிரச்சனை இருந்துச்சு, இல்லை இது எதுவும் க்ளீன் பண்ண தெரியல அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுங்க. நான் எல்லா கமெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக நான் ரிப்ளை தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் கொடுங்க. ஏன் பிடிக்கல, என்ன காரணத்தினால பிடிக்கல அப்படின்றத டிஸ்லைக் கொடுத்துட்டு அதுக்கான காரணத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதை முயற்சி பண்ணுறேன். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் என்ன அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு தூண்டுகோலாக அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் அடுத்த ஒரு வீடியோவில் எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி வீடியோ நான் இப்போ போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம தமிழ் தந்திரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.